ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். வெல்கம் டு சாஜிஷா கிச்சன். இன்றைக்கி சேனலில் நம்ம மழை காலத்தில் அவசியமாக தேவைப்படக்கூடிய கிச்சன் அண்ட் ஹோம் டிப்ஸ் தான் பார்க்க போகிறோம். இந்த டிப்ஸ் எல்லாம் நீங்கள் தெரிஞ்சு வச்சுக்கிட்டிங்கன்னா உங்கள் வீட்டில் எதுவுமே வேஸ்ட் ஆகாது, நீங்களும் டென்ஷன் இல்லாமல் ஃப்ரீயாக இருக்கலாம். வாங்க ஃபஸ்ட்டு டிப்ஸ் என்னென்னு பார்க்கலாம். மழை காலத்தில் வெளியில் கிளம்பும்போது எப்போவுமே உங்கள் ஹேண்ட்பேக்கில் இந்த திங்ஸ் எல்லாம் வச்சுக்கோங்க. ஃபர்ஸ்ட் கொடை வச்சுக்கோங்க, எப்போ வேணாலும் உங்களுக்கு அது தேவைப்படலாம். அடுத்து இந்த மாதிரி ஒரு பெரிய சைஸ் பாலித்தீன் கவர் மடித்து வச்சுக்கோங்க. ஒருவேளை நீங்கள் கொடையை யூஸ் பண்ணிவிட்டு ஈரத்தோட ஹேண்ட்பேக்கில் வைக்காமல் இந்த கவரில் போட்டு வச்சுக்கலாம். இல்லை ஏதாவது நீங்கள் இம்பார்ட்டன்ட் பேப்பர்ஸ் வச்சுருந்தீங்கன்னா அதை கூட இந்த பாலித்தீன் கவரில் போட்டு சேஃபாக வச்சுக்கலாம். அடுத்து இந்த மாதிரி ஒரு ஜிப்லாக் கவர் எப்போவுமே வச்சுக்கோங்க. நீங்கள் யூஸ் பண்ணுற மொபைல் ஃபோன், ஹெட்ஃபோன், சார்ஜர்னு எல்லா எலக்ட்ரானிக்ஸ் ஐட்டம்ஸையும் இதில் போட்டு சேஃபாக வச்சுக்கலாம். இன்கேஸ் மழை பெஞ்சிச்சுன்னா கூட நீங்கள் உங்கள் எலக்ட்ரானிக்ஸ் ஐட்டம்ஸை இந்த மாதிரி ஜிப்லாக் கவரில் போட்டு வச்சுருக்கிறதுனால அதில் கொஞ்சம் கூட தண்ணி படாது, எல்லாம் சேஃபாக இருக்கும். ஜென்ரலாக எல்லோரும் ஹேண்ட்பேக்கில் கர்ச்சிஃப் வச்சுருப்போம். பட் இப்போது ரெய்னி சீசனுங்கிறதுனால இந்த மாதிரி ஒரு டவல் எப்போவுமே உங்கள் ஹேண்ட்பேக்கில் வச்சுக்கோங்க, உங்களுக்கு கண்டிப்பாக தேவைப்படும். ஸோ மழை நேரத்தில் நீங்கள் வெளியில் கிளம்புற மாதிரி இருந்தால் எப்போவுமே மறக்காமல் இந்த திங்ஸ் எல்லாம் கண்டிப்பாக உங்கள் ஹேண்ட்பேக்கில் வச்சுக்கோங்க. சேஃப் அண்ட் செக்யூராக இருங்க. இப்போ செகண்ட் டிப்ஸ் பார்க்கலாம். மழை நேரத்தில் இந்த மாதிரி நம்ம வீட்டில் யூஸ் பண்ணுற சாவிலாம் பார்த்திங்கன்னா டக்குன்னு லாக்குள்ளே போகாது, கொஞ்சம் ஸ்ட்ரக்கப் ஆகும். அந்த மாதிரி டைமில் உங்கள் வீட்டில் இருக்க இந்த மாதிரி பழைய சோப்பு இல்லை கேண்டில் ஏதாவது வச்சு அந்த சாவியில் நல்லா ரப் பண்ணிவிடுங்க. அப்புறம் நீங்கள் அந்த சாவியை லாக்குள்ளே இன்சர்ட் பண்ணும்போது ரொம்ப ஈஸியாகவே ஒர்க் ஆகும். அடுத்து மழை நேரத்தில் நம்ம டோரெல்லாம் இந்த மாதிரி ஓப்பன் பண்ணி க்ளோஸ் பண்ணும்போது பார்த்தோன்னா ஒரு விதமான சவுண்டு கேட்கும். அந்த மாதிரி சவுண்டு கேட்காமல் இருக்கிறதுக்கு டோரோட ஜாயிண்ட்லலாம் இந்த மாதிரி சோப் இல்லைன்னா கேண்டிலை வச்சு நல்லா ரப் பண்ணி விட்டுருங்க. சில பேர் ஜாயின்ஸ்லலாம் எண்ணெய் அப்ளை பண்ணுவாங்க. பட் நீங்கள் எண்ணெய் அப்ளை பண்ணிங்கன்னா அந்த எண்ணெய் உங்கள் டோரில் அப்புறம் கீழே தரையிலலாம் சொட்டிடும். அதனால ரொம்பவே சிம்பிளாக நீங்கள் இந்த மாதிரி சோப் இல்லைன்னா கேண்டில் அப்ளை பண்ணிக்கலாம். இப்போ அடுத்த டிப்ஸ் பார்க்கலாம். மழை நேரத்தில் நம்ம வீட்டில் யூஸ் பண்ணுற கட்டிங் போர்டெலாம் பார்த்திங்கன்னா அவ்வளோ சீக்கிரத்தில் ட்ரை ஆகிடாது, ஈரமாகவே தான் இருக்கும். ஸோ ரொம்ப சீக்கிரத்துலேயே அதில் ஜெர்ம்ஸ்லாம் ஸ்ப்ரெட் ஆகிறதுக்கு சான்ஸ் இருக்குது. அந்த மாதிரி ஆகாமல் இருக்கிறதுக்கு ஒரு கிண்ணத்தில் ஒரு ஸ்பூன் பேக்கிங் சோடா அண்ட் ஒரு மூடி வினிகர் ஆட் பண்ணிக்கோங்க. நீங்கள் வினிகருக்கு பதிலாக லெமன் ஜூஸ் கூட ஆட் பண்ணிக்கலாம். இப்போ இந்த சொல்யூஷனை நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு ஸ்க்ரப்பர் வச்சு இந்த சொல்யூஷனை தொட்டு கட்டிங் போர்ட் ஃபுல்லாக நல்லா ரப் பண்ணி விடுங்க. ஃப்ரண்ட் சைட், பேக் சைட், சைட்லன்னு எல்லா இடத்துலையும் இந்த சொல்யூஷனை தொட்டு நல்லாவே தேய்ச்சி விடுங்க. கட்டிங் போர்ட் ஃபுல்லாக இந்த சொல்யூஷனை வச்சு தேய்ச்சதுக்கப்புறமா ஒரு 5 மினிட்ஸ் அப்படியே ஊற விட்டுருங்க. 5 மினிட்ஸ்க்கு அப்புறமா நான் கட்டிங் போர்டை வாஷ் பண்ணிட்டு வந்துட்டேன். நார்மலாக நம்ம கட்டிங் போர்டை வாஷ் பண்ணி செவுத்தில் சாய்ச்சி வச்சுருவோம். பட் இது மழை நேரங்கிறதுனால கட்டிங் போர்டில் இருக்க ஈரம் காயாது. அதனால எப்போவுமே நீங்கள் கட்டிங் போர்டை வாஷ் பண்ணிவிட்டு இந்த மாதிரி ஒரு துண்டு வச்சு ஈரத்தை நல்லா தொடச்சிருங்க. இந்த மாதிரி நீங்கள் செய்கிறதுனால உங்கள் கட்டிங் போர்டில் எந்த ஜெர்ம்ஸும் ஸ்ப்ரெட் ஆகாமல் ரொம்பவே க்ளீனாக மெயின்டைன் ஆகும். வீக்லி ஒன்ஸ் இந்த மாதிரி நீங்கள் பேக்கிங் சோடா அண்ட் வினிகர் சொல்யூஷன் வச்சு கட்டிங் போர்டை நல்லா க்ளீன் பண்ணிவிடுங்க. இப்போ அடுத்த டிப்ஸ் பார்க்கலாம். மழை நேரத்தில் பார்த்திங்கன்னா நம்ம கிச்சனில் ஸ்டோர் பண்ணி வச்சுருக்க இந்த மாதிரி மசாலா ஐட்டம்ஸ்லாம் வந்து ஒரு மாதிரி கட்டி விழுக ஆரம்பிச்சிரும். அதுவும் இல்லாமல் நம்ம கொஞ்ச நாள் யூஸ் பண்ணாமல் இருந்தோன்னா அதில் மேலே ஒரு ஒயிட்டிஷ் லேயரே ஃபார்ம் ஆகிடும். அந்த மாதிரி ஆகாமல் இருக்கிறதுக்கு இந்த மாதிரி பெருங்காயத்தூள் எடுத்துக்கோங்க. இதை கொஞ்சமாக உங்கள் மசாலா பவுடரில் ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டிங்கன்னா போதும். எவ்வளோ நாள் ஆனாலும் உங்களோட மசாலா பவுடர் அப்படியே ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். மிளகாய்த்தூள், மல்லித்தூள், கரம் மசாலான்னு எல்லா மசாலா பவுடர்லேயும் நீங்கள் இந்த மாதிரி பெருங்காயம் மிக்ஸ் பண்ணி ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். இப்போ 5th டிப்ஸ் பார்க்கலாம். மழை நேரத்தில் நம்ம வீட்டில் இருக்க பாயிலெல்லாம் பார்த்திங்கன்னா ஒரு மாதிரி பாசம் பிடிச்ச ஸ்மெல் அடிக்கும். அந்த மாதிரி ஆகாமல் இருக்கிறதுக்கு இந்த மாதிரி டால்கம் பவுடரை எடுத்துக்கோங்க. அதை பாய் ஃபுல்லாக இந்த மாதிரி எல்லா இடத்துலையும் நல்லா ஸ்ப்ரிங்கிள் பண்ணிக்கோங்க. பவுடர் எல்லா இடத்துலையும் ஸ்ப்ரெட் ஆகிறதுக்காக இந்த மாதிரி ஒரு துணி வச்சு அந்த பவுடரை மேட்டில் தேய்ச்சி விடுங்க. பவுடரை தொடச்சி எடுத்துடாதீங்க, சும்மா லைட்டாக மட்டும் தேய்ச்சி விடுங்க. இதே மாதிரி மேட்டோட பேக் சைடும் பவுடரை ஸ்ப்ரிங்கிள் பண்ணிவிட்டு ஒரு துணி வச்சு தேய்ச்சி விட்டுருங்க. இந்த மாதிரி நீங்கள் செய்கிறதுனால உங்கள் பாயில் இருக்க மாய்ஸ்சர் எல்லாத்தையும் அந்த பவுடர் அப்சர்வ் பண்ணிடும். அதனால பாயில் பாசான் ஸ்மெல் இருக்கவே இருக்காது. இப்போ அடுத்த டிப்ஸ் பார்க்கலாம்.
மழை நேரத்தில் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஷூஸ்லலாம் ஒரு விதமான ஈரப்பதமும் ஸ்மெல்லும் இருந்துக்கிட்டே இருக்கும். இந்த மாய்ஸ்சர் எல்லாம் அப்சர்வ் பண்ணுறதுக்காக இந்த மாதிரி சாக் பீஸ் எடுத்து ஷூஸ்லலாம் போட்டு வச்சுருங்க. ஷூஸில் இருக்க பேட் ஸ்மெல்லை ரிமூவ் பண்ணுறதுக்காக இந்த மாதிரி டிஷ்யூ இல்லைனா பேப்பர் எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறமா கம்ஃபர்ட்டில் தண்ணி மிக்ஸ் பண்ணி இந்த மாதிரி ஒரு ஸ்ப்ரே பாட்டிலில் ஊற்றி வச்சுக்கோங்க. அந்த ஸ்ப்ரேயை அந்த டிஷ்யூவில் நல்லா ஸ்ப்ரே பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா அதை இந்த மாதிரி ஷூஸில் போட்டு வச்சுருங்க. இந்த மாதிரி நீங்கள் செய்கிறதுனால உங்கள் ஷூஸில் இருக்க பேட் ஸ்மெல் எல்லாம் கம்ப்ளீட்டாக ரிமூவ் ஆகிடும். நான் ஆல்ரெடி போன வீடியோவில் கம்ஃபர்ட் ஸ்ப்ரேயை ஃப்ராக்ரன்ஸ்க்காக வீட்டில் எங்கெல்லாம் யூஸ் பண்ணலான்னு சொல்லியிருந்தேன். அதில் இந்த ஷூ டிப்ஸை மிஸ் பண்ணிட்டேன். அதனால தான் உங்களுக்கு இன்னொரு வீடியோவில் சொல்லியிருக்கேன். இப்போ அடுத்த டிப்ஸ் பார்க்கலாம். நம்ம எல்லார் வீட்லேயும் இந்த மாதிரி டெட்டால் வச்சுருப்போம். மழை காலத்தில் மேக்ஸிமம் ஜெர்ம்ஸ்லாம் ஸ்ப்ரெட் ஆகிற ஏரியாஸில் தான் நம்ம இந்த டெட்டாலை யூஸ் பண்ண போகிறோம். டெட்டாலில் தண்ணி மிக்ஸ் பண்ணி இந்த மாதிரி ஒரு ஸ்ப்ரே பாட்டிலில் ஊற்றி வச்சுக்கோங்க. இந்த டெட்டால் ஸ்ப்ரேயை நீங்கள் உங்கள் வீட்டில் இருக்க வாஷ் பேஷன், கிச்சன் சிங்க் அதிலெல்லாம் அப்பப்போ ஸ்ப்ரே பண்ணி விட்டுக்கோங்க, எந்த ஜெர்ம்ஸும் வராமல் இருக்கிறதுக்காக. சிங்க்கில் மட்டும் இல்லை, டஸ்ட்பின்லையும் ஜெர்ம்ஸ் ஸ்ப்ரெட் ஆகாமல் இருக்கிறதுக்காக இந்த மாதிரி ஃபஸ்ட்டு டஸ்ட்பினில் டெட்டால் ஸ்ப்ரே பண்ணிவிட்டு அதுக்கு மேலே நீங்கள் பாலித்தீன் கவர் போட்டுட்டு திரும்பவும் டெட்டால் ஸ்ப்ரே பண்ணிக்கோங்க. நீங்கள் வீடு துடைக்கும் போது கூட தண்ணியில் ஒரு மூடி டெட்டால் ஆட் பண்ணி வீடு துடைச்சிங்கன்னா வீடும் ஜெர்ம்ஸ் ஃப்ரீயாக இருக்கும். இப்போ 8th டிப்ஸ் பார்க்கலாம். மழை நேரத்தில் பார்த்திங்கன்னா நம்ம வீட்டில் யூஸ் பண்ணுற சோப் வந்து அவ்வளோ சீக்கிரமாக ட்ரை ஆகிடாது. அந்த ஈர சோப்பை நம்ம டைரெக்டாக சோப்பு டப்பாவில் வச்சோன்னா அந்த சோப்பு வந்து டப்பா ஃபுல்லாக ஒட்டி வேஸ்ட் ஆகிடும். நமக்கு சோப்பு டப்பாவை கழுவுறதுக்கும் ரொம்ப கஷ்டமாக இருக்கும். அந்த மாதிரி ஆகாமல் இருக்கிறதுக்கு இந்த மாதிரி 2 ரப்பர் பேண்ட் எடுத்துக்கோங்க. அது சோப்பு டப்பாவில் போட்டுக்கோங்க. இப்போது இந்த ரப்பர் பேண்ட் மேலே நீங்கள் ஈர சோப்பை வச்சிங்கன்னா உங்களோட சோப் வந்து பாக்ஸை டைரெக்டாக டச் பண்ணாததுனால உங்களோட சோப் வந்து பாக்ஸில் ஒட்டி வேஸ்ட் ஆகாது. அதுவும் இல்லாமல் நல்லா ஏர் சர்க்குலேஷன் இருக்கிறதுனால சீக்கிரமே உங்கள் சோப்பும் ட்ரை ஆகிடும். இப்போ 9th டிப்ஸ் பார்க்கலாம். மழை நேரத்தில் பார்த்திங்கன்னா நம்ம வீட்டில் யூஸ் பண்ணுற மேட்ச் பாக்ஸ் வந்து ரொம்ப சீக்கிரமாகவே நமத்து போயிடும். நம்ம வந்து நெருப்பு எத்தனை வாட்டி பற்ற வச்சாலும் வரவே வராது. அந்த மாதிரி ஆகாமல் இருக்கிறதுக்கு கொஞ்சமாக அரிசி எடுத்து அந்த மேட்ச் பாக்ஸில் போட்டு மூடி வச்சுருங்க. மேட்ச் பாக்ஸை நீங்கள் வெளியில் எங்கேயும் வைக்காதீங்க. ஒரு ஏர்டைட்டான பிளாஸ்டிக் பாக்ஸில் வச்சு ஸ்டோர் பண்ணுங்கள். எப்போ தேவையோ அப்போ எடுத்து யூஸ் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி நீங்கள் செய்கிறதுனால உங்கள் மேட்ச் பாக்ஸ் வந்து நமத்து போகாது. இந்த டிப்ஸ் உங்கள் எல்லாருக்கும் ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நீங்களும் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ 10th டிப்ஸ் பார்க்கலாம். மழை நேரத்தில் பார்த்திங்கன்னா நம்ம வீட்டுக்குள்ளே பூச்சி, எறும்பு, ஈ, கொசு அதெல்லாம் வர ஆரம்பிக்கும். பர்டிகுலராக இந்த மாதிரி ஃப்ரூட்ஸ் பேஸ்கெட் கிட்ட தான் அதிக அளவில் வரும். அந்த மாதிரி வராமல் இருக்கிறதுக்கு ஒரு கிண்ணத்தில் கொஞ்சமாக தண்ணி எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் உங்கள் வீட்டில் இருக்க கற்பூரம் எடுத்துக்கோங்க. அந்த கற்பூரத்தை அந்த தண்ணியில் நல்லா நுணுக்கி விட்டுருங்க. ஸோ இந்த கிண்ணத்தை நீங்கள் ஃப்ரூட் பேஸ்கெட் பக்கத்தில் வச்சுருங்க. கற்பூரத்தோட ஸ்மெல்லுக்கு எறும்பு, பூச்சி, கொசு அதெல்லாம் வரவே வராது அந்த ஏரியாவுக்கு. அதுவும் இல்லாமல் அந்த கற்பூரத்தோட வாசனை அந்த ஏரியா ஃபுல்லாக நல்லா ஃப்ராக்ரன்ஸாகவே இருக்கும். நீங்கள் வீடு துடைக்கும் போது கூட தண்ணியில் கொஞ்சம் கற்பூரம் கலந்து வீடு துடைச்சிங்கன்னா உங்கள் வீடு ஃபுல்லாக வாசனையாக இருக்கும். அதுவும் இல்லாமல் இந்த ஸ்மெல்லுக்கு எறும்பு, பூச்சிலாம் வராது. ஒருவேளை உங்கள் வீட்டில் கற்பூரம் இல்லைன்னா ஃப்ரூட் பேஸ்கெட்டில் ஃப்ளைஸ் வராமல் இருக்கிறதுக்கு நீங்கள் லெமனை யூஸ் பண்ணலாம். இந்த மாதிரி பாதி லெமனை கட் பண்ணி எடுத்துக்கோங்க. அப்புறமா கொஞ்சமாக கிராம்பு எடுத்துக்கோங்க. இப்போது இந்த எல்லா கிராம்பையும் ஒவ்வொன்றா இந்த மாதிரி லெமனில் சொருகி விட்டுருங்க. இப்போது இந்த லெமனை நீங்கள் உங்கள் ஃப்ரூட் பேஸ்கெட்டோட ஓரத்தில் வச்சிட்டிங்கன்னா போதும். இந்த ஸ்மெல்லுக்கு எந்த ஃப்ளைஸும் பேஸ்கெட் கிட்ட வராது. நீங்கள் வீட்டில் இருக்க கதவு ஓரம், ஜன்னல் ஓரத்தில் கூட இந்த லெமனை வச்சிட்டிங்கன்னா எந்த விதமான ஃப்ளைஸும் உள்ளே வராது. நான் இன்றைக்கி சொன்ன எல்லா டிப்ஸும் உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். நீங்களும் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ஆல்ரெடி நம்ம சேனல்லனா மழை காலத்துக்கு தேவையான டிப்ஸ்னு பார்ட் 1 வீடியோ போட்டிருக்கேன். உங்களுக்கு டைம் இருந்தால் அதையும் செக் பண்ணி பாருங்கள். அதோட லிங்க் நான் உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா வீடியோ லைக் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் சஜிஷா கிச்சனுக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. அப்போ தான் நான் போடுற புது வீடியோஸோட நோட்டிஃபிகேஷன் உடனே உங்களுக்கு வரும். Thank you all so much for watching. அடுத்து ஒரு சூப்பர்பான வீடியோவில் மீட் பண்ணலாம். Until then, Assalamu alaikum.